மிஸ்டர் லேடிஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். தீராத இருமல், சளி, அடிக்கடி தும்மல் வந்துகிட்டே இருக்கு. நெஞ்சு பகுதியில ஒரு படபடப்பு, மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படுறது. இந்த மாதிரியான பிரச்சனைகள், முக்கியமாக நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு நிறைய பேருக்கு இருக்கு. நுரையீரலை பலப்படுத்துவது எப்படி? நுரையீரல்ல இருக்கக்கூடிய கிருமிகள் நமக்கு வெளியேறுவதற்கும் நுரையீரல் பலமாக இருப்பதற்கும் என்ன செய்யலாம்? இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவாக நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுன்னா உணவில் மிளகு கொஞ்சம் அதிகமா சேர்த்துக்கலாம். அதற்கப்புறம் கிராம்பு, ஓமம், இது எல்லாமே நுரையீரலை பலப்படுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மஞ்சள் சேர்த்து சாப்பிடணும். மூச்சு பயிற்சிகளும் ரொம்ப முக்கியம். ஸோ நுரையீரல் பலப்படணும் அப்படின்னா நம்ம மூச்சு சரம் இது சரியான முறையில நமக்கு இருக்கணும். நல்லா ஒரு பிரீத் பண்ணிட்டு, ஸோ காலையில பிராணாயாம பயிற்சிகள் எல்லாமே செய்யும்போது பிரீத்திங் நமக்கு நார்மலா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. இதை தொடர்ந்து நுரையீரல் பலமாக இருக்கணும், நாட்பட்டு இருக்கக்கூடிய நெஞ்சு சளி, தீராத இருமல், இதுதான் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா ட்ரை காஃப் கூட நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இரும்பிக்கிட்டே இருக்காங்க. ட்ரை காஃப் இருந்துச்சுன்னா த்ரோட்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அடிக்கடி யூரின் லீக்கேஜ் ஆகிற ப்ராப்ளமும் இருக்கும். ஸோ இரும்பிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு யூரின் போற இடத்துல ஸோ அந்த அதிர்வுகளால ஈஸியா யூரின் லீக்கேஜ் ஆக ஆரம்பிக்கும். யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்ப்பப்பை கீழே இறங்கி நிறைய பேருக்கு இருக்கும். இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எளிமையாக நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த சூப் வகைய அடிக்கடி குடிக்கலாம். ரொம்ப சிம்பிளா இது என்ன சூப் அப்படின்னு பார்த்தோம்னா தூதுவளை. தூதுவளை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை எந்த வகையான கப நோய்களுக்கும் பயன்படுத்தக்கூடியது. சைனசிட்டஸா இருக்கட்டும், இல்ல நம்ம நெஞ்சில ஏற்படக்கூடிய நெஞ்சு சளி, ரொம்ப நாளா இருக்கக்கூடிய மார்பக சளி, சிஓபிடி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ், இல்ல ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், ஆஸ்மா, வீசிங், இந்த மாதிரி பல பிரச்சனைகளை குணப்படுத்துவதற்கு நமக்கு இந்த தூதுவளை பயன்படுது. அதுவும் இதனுடைய சூப் நம்ம ரொம்ப ரொம்ப விரும்பி குடிக்கக்கூடிய, அது மாதிரி பல பிரச்சனைகளை நமக்கு சரி செய்யக்கூடியது. சரி, இந்த தூதுவளை சூப் நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த இலைகள் முட்கள் இருந்துகிட்டு இருக்கும். இதை சரியா நம்ம கவனமா பார்த்து இலைகளை எடுத்து சின்ன சின்ன பீசஸா நம்ம கட் பண்ணி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணிட்டு இதை நம்ம சூப் மாதிரி குடிக்க போறோம். ஸோ இதுல முக்கியமாக மிளகு, சீரகம், கொஞ்சம் நெய் சேர்த்து நம்ம இந்த இலைகளும் போட்டு தண்ணீர் விட்டு நல்லா சூப் மாதிரி ரெடி பண்ணி அதை குடிக்கும் பொழுது உடலுக்கு, அது குடிக்கும் போதே தெரியும், ரொம்ப நாளா இருக்கக்கூடிய சளி தொந்தரவு, வறட்டு இருமல், இது எல்லாமே நமக்கு மறைய ஆரம்பிக்குது. சரி, இதை தாண்டி வேறு என்ன பயன்படுத்தலாம்? சித்த மருத்துவத்தில் பவள குரு அப்படின்ற ஒரு குரு மருந்து இருக்கு. எவ்வளவு தீராத நெஞ்சு சளி, வீசிங், ஆஸ்துமா இருக்குனாலும் இந்த பவள குரு ரொம்ப முக்கியமான ஒரு மருந்தாக கருதப்பட்டு நிறைய பேருக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் இது யாருக்கெல்லாம் நம்ம கொடுக்கணும்னு பார்த்தோம்னா, முக்கியமாக பெண்களுக்கு நிறைய பேருக்கு வீசிங் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மெனோபாஸ் டைம்ல நம்மளோட இம்யூனிட்டி குறையறதுனால மூச்சு பயிற்சிகளும் மூச்சு திறனும் நமக்கு குறைஞ்சுக்கிட்டே வரும். ஸோ இதற்குமே நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பவள குரு ஒரு முக்கியமான மருந்தாக நமக்கு இருக்கு. சரி, இந்த முக்கியமான மருந்தை நம்ம பயன்படுத்தும் போது உடல்ல நிறைய மாற்றங்கள் உருவாக ஆரம்பிக்கும். சரி, இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, மிளகு அளவு தான் எடுத்து நெய்ல கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை மருத்துவர் ஆலோசனைப்படி நம்ம பயன்படுத்தும் பொழுது எவ்வளவு நாட்பட்ட நமக்கு பிரச்சனையாக இருந்தாலும், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இது நமக்கு சரி செய்யுது. அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா விழுதி இலை. அதாவது நுரையீரலுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை மொத்தமாக நமக்கு குணப்படுத்தக்கூடியதுதான் விழுதி இலை அப்படின்னு சொல்றோம். இதை நம்ம எப்படி சரி செய்யலாம்? விழுதி இலையை நம்ம பயன்படுத்தி எப்படி குணம் பெறலாம்? முழுவதுமாக நம்ம குணம் பெறுவதற்கு விழுதி இலை சூரணம் நமக்கு பயன்படுது. இந்த விழுதி இலை சூரணம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம், இந்த விழுதி இலையோட பயன்பாடு அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்குமே கிராமப்புறங்கள்ல ரொம்ப தூரம் நடக்கிறோம், ஓடுறோம், அப்போ நமக்கு மூச்சு தடையோ இல்ல மூச்சு பிரச்சனையோ வராமல் இருப்பதற்கு
சும்மா இந்த விழுதி இலை போகும்பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் எடுத்து வாயில போட்டு நல்லா மென்னுகிட்டே வருவாங்க. அந்த சாரை வந்து விழுங்கிக்கிட்டே வரும்போது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய நெஞ்சு சளி, நெஞ்சு பிரச்சனைகள், ஆஸ்மா, வீசிங் இது எல்லாமே நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ அதே மாதிரி நாட்பட்டு இருக்கக்கூடிய சளியை குறைப்பதற்கு விழுதி சூரணம் நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றதும் நான் சொல்றேன். இந்த விழுதி இலைகள் நல்லா உலர்த்தி எடுத்து வச்சுக்கணும். இதனோட சீரகம், ஓமம், வாய்விடங்கம், சிற்றரத்தை, கிராம்பு, துளசி விதைகள் இத்தனையும் நம்ம எடுத்துக்க போறோம். ஸோ விழுதி இலைகள் நமக்கு வந்து ஒரு 500 கிராம் இருக்குன்னா இந்த ஒவ்வொரு மூலிகையுமே தனித்தனியாக 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். ஸோ இதை நல்லா பவுடர் பண்ணிடணும். ஸோ இதை தொடர்ந்து இந்த பவுடரை நம்ம சாப்பிட்டுட்டே வரணும். அதான் விழுதி இலை கற்பம் அப்படின்னு சொல்றோம். இதை நம்ம எப்படி பயன்படுத்த போறோம் அப்படின்னா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதை வந்து தண்ணீர்ல சேர்த்து நம்ம குடிக்கலாம். அல்லது தேனோட கலந்து நம்ம சாப்பிடலாம். ரொம்ப இருமலா இருந்ததுன்னா வெதுவெதுப்பான தண்ணீரே நமக்கு போதுமானது. ஸோ வெதுவெதுப்பான தண்ணீரை நம்ம வந்து இந்த விழுதி சூரணத்தை கலந்து குடிக்கும் பொழுது உடலுக்கு நிறைய பலம் கிடைக்கும். ஸ்டாமினா இம்ப்ரூவ் ஆகும். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இந்த இஎஸ்ஆர் லெவல் அதிகமாயிட்டே இருக்கும். நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுன்னா சருமம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரும். சருமத்துல வந்து அரிப்பு, தடிப்பு, தோல் சிவந்து போதல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இதுல நமக்கு ஏற்படுது. ஸோ இதை நம்ம சரி செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த விழுதி இலை சூரணத்தையும் பயன்படுத்திக்கிட்டே வந்தோம்னா நுரையீரல் நமக்கு பலப்பட ஆரம்பிக்கும். இது எந்தெந்த பிரச்சனைகளுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஆஸ்மா இருந்தாலோ இல்ல வீசிங் இருந்தாலோ நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். மூச்சு திணறல் ஒரு சிலருக்கு இருக்கும். பேசிக்கிட்டே இருப்பாங்க, மூச்சு திணறல் வருது, திரும்ப அடுத்த வார்த்தை பேச முடியல. கொஞ்சம் தூரம் ஸ்டெப்ஸ் ஏறி வந்தாலே நமக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்படுது அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நம்ம இந்த விழுதி சூரணத்தை பயன்படுத்திக்கலாம். இது மட்டும் இல்லாம நம்ம உடல்ல கல்லீரல் பலப்படுவதற்கும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த பதிவில் நாட்பட்டு இருக்கக்கூடிய நெஞ்சு சளி, நுரையீரலை பலப்படுத்த என்னென்ன செய்யலாம், ஏன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கும். இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய மருந்துகள், முறைகள் 3மே ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மெத்தட். ஸோ இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய நெஞ்சு சளி பிரச்சனை நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ இதே போல அடிக்கடி நம்ம வந்து வெந்நீர் கொஞ்சம் குடிச்சிக்கிட்டே வரணும். ஏன்னா தீராத ஒரு சளி, இருமல் இருந்துச்சுன்னா அப்பப்போ கொஞ்சம் வெந்நீர் குடிச்சுக்கிட்டே வரணும். ஸோ இந்த பதிவில் இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு அந்த தூதுவளை சூப் நான் சொல்லியிருக்கேன். இதை பயன்படுத்தினாவே நமக்கு அந்த நெஞ்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குணமாக்கும். ஸோ இதனோட இந்த விழுதி இலை சூரணம் இதை பயன்படுத்தும் போது நுரையீரல் நமக்கு பலப்பட ஆரம்பிக்கும். ஸோ நிச்சயமாக இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.